அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிலர் அடிக்கடி கொட்டாவி விடுவார்கள். அவர்கள் கொட்டாவி விடுவதை பார்க்கும்போது அவர்கள் அருகில் இருப்பவர்களுக்கு சங்கடமாக இருக்கும். ஏனெனில் கொட்டாவி ஒரு தொற்று வியாதி போன்றது. ஒருவர் கொட்டாவி விட்டால் அவர் அருகில் இருப்பவரும் கொட்டாவி விடுவார். கொட்டாவி விடும்போது தன்னிச்சையாக வாயை பெரிதாக திறந்து மூச்சு காற்றை வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் உள் இழுக்கிறோம். அதே நேரத்தில் செவிப்பறை விரிவடைந்து நுரையீரலில் இருந்து பெருமூச்சாக காற்றை வாய் வழியாக வெளியிடுகிறோம். இதைத்தான் கொட்டாவி என்கிறோம். ஒருவர் விடும் கொட்டாவி சுமார் 8 நொடிகளுக்கு நீடிக்கலாம். ஒருவருக்கு கொட்டாவி எப்போது வேண்டுமானாலும் வரும். கொட்டாவி வருவதற்கு பல காரணங்கள் உண்டு. நம் உடல் சோர்வடைந்து விட்டால் கொட்டாவி வரும். நமக்கு விருப்பமில்லாத செயல்களில் நாம் ஈடுபடும் போது கொட்டாவி வரும். பள்ளியிலும் கல்லூரியிலும் ஆசிரியர் பாடம் எடுப்பது போர் அடித்தால் மாணவர்களுக்கு கொட்டாவி வரும். அலுவலகத்தில் பணிபுரியும் போது பணியில் ஆர்வம் இல்லை என்றால் கொட்டாவி வரும். நாம் செய்யும் செயலில் சலிப்பு ஏற்பட்டால் கொட்டாவி வரும். கடுமையாக வேலை செய்து முடித்த பின்னரும் கொட்டாவி வரும். மனப்பதற்றம் மற்றும் மன அழுத்தம் ஏற்படும் போதும் கொட்டாவி வரும். ஒரு சிலருக்கு பசி வந்தவுடன் கொட்டாவி வரும். தூக்க உணர்வு ஏற்பட்டவுடன் கொட்டாவி வரும். தூங்கி எழுந்தவுடனும் கொட்டாவி வரும். இரவில் தூக்கம் கெட்டாலும் கொட்டாவி வரும். அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் மருந்துகளின் விளைவால் ஏற்படும் சோர்வு கூட கொட்டாவி வருவதற்கு காரணமாக இருக்கலாம். மூளையின் செயல்பாடுகளில் பாதிப்பு ஏற்பட்டால் கொட்டாவி வரலாம். கல்லீரலின் செயல்பாட்டில் குறைபாடு ஏற்பட்டால் கொட்டாவி வரும். நுரையீரலில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் கொட்டாவி வரும். எப்போதாவது கொட்டாவி விட்டால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அது இயல்பாக வரும் கொட்டாவிதான். ஆனால் தொடர்ந்து ஒரு நாளில் அடிக்கடி கொட்டாவி விட்டுக்கொண்டே இருந்தால் ஒரு சில பாதிப்புகள் ஏற்படும். அடிக்கடி கொட்டாவி விட்டால் கண்களில் நீர் கசியும். கொட்டாவி தொடர்ந்து விடும்போது கண்களை இறுக்கி மூடுவதால் கண்ணீர் சுரப்பிகளில் அழுத்தம் ஏற்பட்டு கண்களில் நீர் கசிகிறது. இதனால் தீங்கு ஏற்படாது. ஆனால் அடிக்கடி கொட்டாவி வந்தால் மூளை, கல்லீரல், நுரையீரல் ஆகிய முக்கியமான உறுப்புகள் பாதிக்கப்படும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே அடிக்கடி கொட்டாவி விடுவதற்கு என்ன காரணம் என்று டாக்டரிடம் சென்று பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். டாக்டரின் பரிந்துரைப்படி உரிய மருந்துகள் எடுத்துக்கொண்டால் இந்த பாதிப்புகளை தவிர்த்து விடலாம். மேலும் கொட்டாவியையும் நிறுத்தி விடலாம். பெரும்பாலும் பலருக்கு கொட்டாவி வருவதற்கு காரணமாக இருப்பது தூக்கமின்மையும் உடல் சோர்வும் மன அழுத்தமும் தான். எனவே நன்றாக தூங்கி எழுந்து உடல் சோர்வையும் மன அழுத்தத்தையும் தவிர்த்து விட்டால் கொட்டாவி விடுவது நின்றுவிடும். அப்போது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.